சாட்டர்டே மினிவில் சாம்பாருக்கு வந்து பருப்பு எண்ணெய் இதெல்லாம் ஊற்றி வச்சு கத்திரிக்காய் அது பண்ணிட்டு கிராசரிஸ்லாம் கொஞ்சம் தீர்ந்துருச்சு, அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் வாழைத்தண்டு பொரியல் பண்ணிச்சு, ரொம்ப நாள் ஆனதுனால வாழைத்தண்டு பொரியல் பண்ணிட்டு இருந்தோம். என் வீட்டுக்காரர் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக கிராசரிஸ்லாம் வாங்கிட்டு வந்து அடுக்கிட்டு இருந்தோம். டப்பாவில் எல்லாம் தீர்ந்தவங்க எடுத்து வச்சுருந்தோம். வாழைத்தண்டு பொரியலும் அவரெல்லாம் கட் பண்ணி கொடுத்தாரு. என் கூட நான் ஹெல்ப் பண்ணுறதுனாலும் கட் பண்ணி கொடுத்துருந்தேன். அப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சாச்சு. இது ஃபைனலி தாளித்து ஊற்றும்போது வெங்காயம் கடுகு வத்தல் போட்டு தாளித்து ஊற்ற வேண்டியதான். இதுக்கு வந்து வாழைத்தண்டை பொரியல் பண்ணுவோம். வாழைத்தண்டை வச்சு அப்புறம் தாளித்து தேங்காய் திருவி போட வேண்டியதான். இந்த வச்ச வாழைத்தண்டை வெங்காயம் கடுகு கருவேப்பிலை வரமிளகாய் போட்டு தாளித்து அதில் கடைசியில் தேங்காய் திருவி போட்டு தாளித்து இறக்கிட்டோம்னா வாழைத்தண்டு பொரியல் சிம்பிளாக ரெடி. நமக்கு மசாலா வேணாலும் போட்டுக்கலாம். எடுத்து வச்ச கிராசரிஸ்லாம் எங்கள் வீட்டுக்கு எடுத்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நாளாக ஆச்சு, அதனால் வந்துட்டு எல்லாம் ரீஃபில் பண்ணி வச்சாங்க. ஃபைனலி இப்படி தான் தேங்காய் போட்டு இறக்கிக்கணும். அதுக்கப்புறம் அப்பளம் வத்தல் பொரிச்சு வச்சுக்கணும். பேசிக்கிட்டே சாட்டர்டே போனதே தெரியல. சீதாராமன் படம் போட்டிருந்தாங்க, ஸோ அதை பார்த்துக்கிட்டு 2 பேரும் பேசிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் மீன் தொட்டி கழுவி ரொம்ப நாள் ஆனதுனால மீன் தொட்டியை வந்து வாஷ் பண்ணிக்கிட்டு இருந்தார். மீன் தொட்டி கழுவி வாஷ் பண்ண ஷார்க்கு அப்புறம் 2 கலர் ஃபிஷ் இருந்துச்சு. ஒரு ஷார்க் இறந்துருச்சு. ஈவினிங் டைமில் மழை வரப்போ இருக்கணும். வாழைக்காய் பஜ்ஜி, 2 பஜ்ஜி, ஆனியன் பஜ்ஜி இதெல்லாம் எங்கள் வீட்டுக்காக எனக்கு போட்டு கொடுத்தாரு. அதுக்கு பதிலாக டீ ஒரு தேங்காய் சட்னி வச்சுக்கிட்டோம். பஜ்ஜி எப்போவும் நல்லா செய்வார், அதனால அவரை செய்யணும். ஈவினிங் மழை வரப்போ இருக்கணும்னு நாங்கள் எப்போதும் ஏதாவது சூட ஐட்டம் ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுவோம். கடைசியில் ஃபைனலி வந்துட்டு டீ பஜ்ஜி தேங்காய் சட்னி வந்து ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்டாச்சு. சாட்டர்டே மினி விலாக்.